நான் எப்பவுமே உங்களுக்கு ஒரு புதுசான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சொல்லிக் குடுப்போம் இல்லையா? அப்படிதாங்க இன்னைக்கு நம்ம யூரோப்பியன் டிஷ்ஷான இட்டாலியன் ராப் எப்படி செய்றதுன்னு பார்க்க போறோம். இதுல வந்து அதாவது கிரீன் வெஜிடபிள்ஸ், ஸ்பினாச் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட சிக்கனும் வச்சு செய்றது தான் வந்துட்டு இட்டாலியன் ராப்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்க ஒயிட் ராப், டொமேட்டோ ராப் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுல இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பினாச் வந்து வச்சுட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் குக்கும்பர் வந்து இந்த மாரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் சிக்கன் பர்ஸ்ட் வந்து கடையில வாங்குனது. ஸோ அது வந்துட்டு நம்ம கிரிஸ்பியா நல்லா ஃப்ரை பண்ணிட்டு, அதையும் நம்ம நடுவுல வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரை பண்ணி தான் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க ஸ்டீம்டு சிக்கன் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 5, 6 அலப்பினோஸ் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக வச்சுக்கலாம். அடுத்ததா நான் இது கூட என்ன ஆட் பண்ண போறேன்னா, மயோனைஸ் ஆட் பண்ணிக்க போறேங்க. மயோனைஸா இருக்கட்டும், டேக்கோ சாஸா இருக்கட்டும், டிக்கா சாஸா இருக்கட்டும், எது வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அப்படியே ஒரு மடி மடிச்சு, அத ஒரு ஹாஃபா கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தியும் கூடங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.